ஹலோ எவ்ரி ஒன், வெல்கம் பேக். ஸோ நம்ம சேனலில் பல்வேறு விதமான நியூஸ்களை நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிரபலமான ஒரு எரிமலையை பற்றி. ஸோ உலக வரலாற்றிலேயே ரொம்ப மோசமான எரிமலை குமுறல் அப்படிங்கிற பேர் வாங்கியிருக்கு இந்த பர்டிகுலரான ஒரு எரிமலை வெடிப்பு, ஒரு வால்கானோ. ஸோ அதோட நேம் பார்த்திங்கன்னா கிராக்கட்டோ. ஸோ இப்போ இது டெட்லியஸ்ட் வால்கானோ எவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த வால்கானோ டைப் ஸ்ட்ராட்டோ வால்கானோ. ஸோ இது ஏன் இவங்க டெட்லியஸ்ட் வால்கானோ எவர்னு சொல்கிறாங்க, அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தீஸ் ஆர் தி டைப்ஸ் ஆஃப் வால்கானோஸ். சில இடங்களில் 3 வகையான வால்கானோஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சில இடங்களில் 4 வகை 5 வகை அப்படி கூட சொல்கிறாங்க. இதில் நம்ம இப்போ பார்க்க போகிற வால்கானோஸ் இந்த செகண்ட் டைப், காம்போசிட் வால்கானோ. இந்த டைப் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் கலர் ப்ரௌன் கலர் கோடு மலை. ஸோ மலையோட எல்லா சைடு வழியாகவும் அந்த லாவா வெளியில் வருது. மேலேயும் வெளியில் வரும், அதே சமயம் சைடில் இருந்தும் வால்கானோஸ் வெளியில் வரும். ஸோ இந்த கிராக்கட்டோ இது எங்கே இருக்குது அப்படி பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு ரொம்பவே ஃபேமஸான ஜாவா அண்ட் சுமத்ரா, இந்தோனேஷியாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜாவா அண்ட் சுமத்ரா தீவுக்கு நடுவில் தான் இந்த கிராக்கட்டோ அப்படிங்கிற அந்த எரிமலை இருக்குது. கிராக்கட்டோ இஸ் ஒன் ஆஃப் த மெனி வால்கனோஸ் லொக்கேட்டட் அலாங் இந்த ஏரியா அரவுண்ட் தி பசிபிக் பேசின் வேர் 2 ஹியூஜ் டெக்டானிக் பிளேட்ஸ் மீட். ஸோ 2 பெரிய அந்த திட்டுக்கள் மோதக்கூடிய இடத்துல தான் இந்த பர்டிகுலர் எரிமலை இருக்குது. இது இந்த 2 திட்டுக்கள் எதுனா இண்டோ ஆஸ்திரேலியன் அண்ட் தி யூரேசியன். ஸோ இது ரெண்டும் அடிக்கடி மோதுறதுனால அந்த இடங்களில் அடிக்கடி இந்த எரிமலை வெடிப்புகள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கு புவியை ஆய்வு செய்கிற ஆய்வாளர்கள் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ரிங் ஆஃப் ஃபயர் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பகுதியை தான் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்கலாம். இது இந்த பிக்சரோட லெஃப்ட் எண்டு பார்த்தீங்கன்னா 2004 எர்த்குவேக் அண்ட் சுனாமின்னு போட்டிருக்கு. ஸோ அது அந்த இந்தோனேஷியா பகுதி. ஸோ அங்கே தான் இந்த பர்டிகுலர் எரிமலை வெடிப்புமே நடந்திருக்கு. ஸோ அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு மேலே அப்படியே மேலே போகும்போது அது ஜப்பான் கடற்கரைகள்லாம் வருது. அதிலிருந்து அப்படியே அமெரிக்க கடற்கரைகள். ஸோ இந்த பகுதியை தான் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட மொத்த நீளம் அப்ராக்சிமேட்டாக 40,000 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில் இருக்கிற அந்த அகலம் 500 கிலோமீட்டர் அப்படின்னு கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இந்த கிராக்கட்டோ எரிமலை வெடிப்பை ஏன் உலகத்திலேயே மோசமான எரிமலை வெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறக்கான சில காரணங்கள், அங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இனிமேல் நம்ம இதில் பார்க்கலாம். கிராக்கட்டோ ஹேஸ் எரப்டட் ரிப்பீட்டட்லி த்ரூ அவுட் ஹிஸ்ட்ரி. அதாவது ஆதி காலத்திலேருந்து இந்த எரிமலை உருவான காலத்திலேருந்து இது தொடர்ந்து வெடித்து கொண்டே தான் இருந்திருக்குது. இது ஒரு ஆக்டிவான எரிமலை. ஸோ எரிமலைகளில் சில எரிமலைகள் பார்த்திங்கன்னா உள்ளே அந்த லாவா இருக்கும், பட் அது வெடிக்கவே வெடிக்காது. அது எப்பவுமே அமைதியான எரிமலையாக இருக்குது. இதெல்லாம் நம்ம 8வது 9வது சமூக அறிவியல் பாடங்களில் நம்ம படிச்சிருப்போம். பட் சில எரிமலைகள் தொடர்ந்து குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு தடவை வெடித்து சாம்பல்களை கக்கிட்டே இருக்கும், இல்லாட்டினா இந்த லாவா குழம்புகளை கக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த எரிமலை தொடர்ந்து ஆக்டிவாக இருக்கிற ஒரு எரிமலை. ஸோ டியூ டு த சீரீஸ் ஆஃப் மேசிவ் எக்ஸ்ப்ளோஷன் விச் டுக் பிளேஸ் ஆன் 26th and 27th ஆகஸ்ட். ஸோ பேசிக்கலி பார்த்தீங்கன்னா 26, 27ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1883ஆம் வருடத்தில் தொடர்ந்து நடந்த இந்த எக்ஸ்ப்ளோசிவ் தான் இந்த கிராக்கட்டோ இந்த ஒஸ்டான ஒரு எரிமலை வெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹோல் எரப்ஷன் ஸ்டார்டட் ஆன் 20th May. ஸோ அந்த 1883ஆம் வருடம் மே மாதம் 20ஆம் தேதி அதோட முதல் வெடிப்பு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதே வருடத்தோட அக்டோபர் 21ஆம் தேதி அந்த எரிமலையோட கடைசி வெடிப்பு முடியுது. ஸோ அந்த எரிமலை வெடித்தப்ப 20 கிலோமீட்டர் சுற்றளவில் இருந்த அந்த கப்பல்களில் ஹெவியான அந்த சாம்பல் படிவங்கள். ஸோ இதில் அந்த முதல்ல இருக்கிற ஃபோட்டோ பார்த்திங்கன்னா அந்த கடலுக்கு நடுவில் இருக்கிற தீவில் ஒரு எரிமலை வெடிக்கும் போது அது எப்படி ஒரு சிறிய ஒரு சுனாமியை உருவாக்குது. சாயங்காலம் 7 to 8 மணிக்குள்ள ஜாவா சுமத்ரா தீவுகளை இந்த சிறிய அளவிலான சுனாமி தாக்கியிருக்கு. ஸோ அதுக்கான ஃபோட்டோ தான் இது.
இந்த பர்டிகுலர் எரிமலை வெடிப்பை வந்து ஒரு தெர்மோ நியூக்ளியர் பாம் டிஎஸ்ஏஆர் அப்படிங்கிற வந்து ஒரு தெர்மோ நியூக்ளியர் பாமோட கம்பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ முதல்ல இருக்கிறது எரிமலை வெடிப்பு, ரெண்டாவது இருக்கிறது அந்த நியூக்ளியர் பாம், தெர்மோ நியூக்ளியர் பாம். ஸோ இந்த எரிமலை வெடிப்பு வந்து அந்த தெர்மோ நியூக்ளியர் பாமை விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது தான் இந்த ஃபோட்டோ நம்மளுக்கு காமிக்குது. இந்த எரிமலை வெடிப்பை ஏன் மோசமான ஒரு எரிமலை வெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான சில ரீசன்ஸை நம்ம கீழே பார்க்க போகிறோம். 1883ஆம் வருடம் நடந்த இந்த எரிமலை வெடிப்பு, இது வெடிக்கும்போது வந்த சவுண்டு தான் வந்து இருக்கிறதுலே ரொம்ப அதிக சத்தத்தோடு வெடித்த ஒரு எரிமலை வெடிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ தூரம் கேட்டிருக்குன்னா, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பெர்த் அந்த சிட்டி வரைக்கும் கேட்டிருக்கு. ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அந்த பெர்த்துக்கும் இந்த எரிமலை இருந்த இடத்துக்கும் இடைப்பட்ட தொலைவு வந்து 1930 மைல்ஸு. அது வந்து கிலோமீட்டரில் கன்வெர்ட் பண்ணால் ஆல்மோஸ்ட் லைக் 3200 கிலோமீட்டர்ஸ் வருது. அதே மாதிரி மரீஷியஸ் பக்கத்தில் இருக்க ரோட்ரிகஸ் அப்படிங்கிற அந்த தீவு வரைக்குமே வந்து இந்த சவுண்டு கேட்டிருக்கு. இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட தொலைவு பார்த்தீங்கன்னா 3000 மைல்ஸ், அதாவது 4800 கிலோமீட்டர். இந்த எரிமலை வெடிப்பு ஏற்பட்டப்ப அந்த சூடான அந்த சாம்பல் வந்து காற்றில் வந்து 50 மைல் தூரத்துக்கு தூக்கி வீசப்பட்டிருக்கு. அவ்வளோ பவர்ஃபுல்லாக வெடிச்சிருக்கு. இந்த ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹிரோஷிமாவில் போடப்பட்ட அந்த குண்டை விட 13000 மடங்கு வந்து வீரியமான ஒரு வெடிப்பு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த தீவை சுற்றி இருந்த 165 கிராமங்கள் வந்து மொத்தமாக அழிஞ்சு போயிருக்கு இந்த எரிமலை வெடிப்புனால. அதை தவிர 132 கிராமங்கள் பயங்கரமாக சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் ஆன மொத்த உயிரிழப்புகள் வந்து 36,417. அது இந்த உயிரிழப்புகளுக்கு சில காரணங்கள் என்னென்னா, உருவான சுனாமிகள் கூட காரணம். ஏன்னா இந்த வெடிப்பு ஏற்பட்டப்ப சில சுனாமிகள் உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ அந்த சுனாமிகள்னாலையும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. அதோட டெசிபல் அளவு பார்த்தீங்கன்னா 180. ஸோ 180 டெசிபல் வந்து அந்த அளவுக்கு வந்து சவுண்டு ரீச் ஆகிருக்கு. அதே மாதிரி இதில் உருவான சில சுனாமிகள் பார்த்தீங்கன்னா 30 மீட்டர் உயரம், அதாவது 98 அடி ஹைட்டாகவும் இருந்திருக்கு. இந்த 180 டெசிபலுக்கு மேலான ஒரு சவுண்ட் வந்து மனிதரால் கேட்க முடியாத அளவுக்கு ஒரு சவுண்ட். சுமார் அது வெடித்த இடத்துல இருந்து 64 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளாக இருந்த கப்பல்கள், அதில் இருந்த மாலுமிகளுக்கு அவங்களுடைய கேட்கும் திறன் வந்து முற்றிலுமாக போயிடுச்சு. அவங்க தோராயமாக அட்லீஸ்ட் வந்து ஒரு 1000 பேருக்கு மேலே வந்து அவங்க காது கேட்கும் திறனை வந்து கம்ப்ளீட்டாக இழந்துட்டாங்க. 2 நாள் இந்த வெடிப்புகள் நடந்துச்சு அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். ஸோ 28ஆம் தேதி ஆகஸ்ட் வந்து இந்த வெடிப்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வெடிப்புகள் இருந்தாலும் அதில் வந்து வெறும் சகதிகள், அதுக்கப்புறம் அந்த ஆஷஸ் அது மட்டும்தான் வெளியில் வந்துட்டு இருந்துச்சு. இந்த 28ஆம் தேதி வெடிப்பு குறைய ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த மொத்த தீவில் 70% அழிஞ்சிருச்சு, வெறும் 30% மீதமாக இருந்துச்சு. இந்த எரிமலை வெடிப்பில் 36,000 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அஃபிஷியலாக. இதில் பார்த்தீங்கன்னா இந்த 27ஆம் தேதி இந்த வெடிப்புகள் நடந்து கொண்டிருந்தப்ப அந்த சூடான அந்த சாம்பல் விழுந்து ஒரு 1000 பேர் வந்து சுமத்ரா தீவில் இறந்து போகிறாங்க. அதே மாதிரி செபசி அப்படிங்கிற ஒரு தீவில் இருந்த 3000 மக்கள் கம்ப்ளீட்டாக வந்து இறந்து போகிறாங்க. ஜியோகிராஃபிக்கல் எஃபெக்ட். ஸோ இந்த வெடிப்பு நடந்ததுக்கப்புறம் இந்த தீவு எப்படிலாம் மாறுது அப்படிங்கிறத இந்த நம்ம ஒரு ஜிஃபில் பார்க்கலாம். ஸோ 1883 இந்த வெடிப்பு நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தீவு மொத்தமாக அழிஞ்சு போயிடுது. வெறும் 9 மீட்டர் உயரத்துக்கு தான் அந்த இது இருக்குது. அதுக்கப்புறம் 1933 அது 33 மீட்டராகவும், 1950 138 மீட்டராகவும் அந்த தீவு வந்து வளர்ச்சி அடையுது. 1977 181 மீட்டர், 1992 250 மீட்டர், 2005 300 மீட்டர் அளவுக்கு இது உயர்ந்திருக்குது. இந்த பர்டிகுலர் எரிமலை வெடிப்புனால உலக அளவில் நடந்த அந்த கிளைமேட் சேஞ்ச் என்னென்ன அப்படிங்கிறது தான் இதில் போட்டிருக்காங்க. ஸோ அந்த 1883-84 வருடத்தில் வந்து அமெரிக்காவில் இருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸில் அதிகப்படியான மழைப்பொழிவு இருந்திருக்கு. 970 மில்லிமீட்டருக்கும், சாண்டியோவில் 660 மில்லிமீட்டருக்கும் மழை பெஞ்சிருக்கு. இது ரெகுலரான அளவை விட மிகவும் ஜாஸ்தி. இந்த எரிமலை வெடிப்புனால உலக அளவில் ஏற்பட்ட மாறுதல்களை வந்து ஒருத்தர் வந்து படமாக வரைஞ்சிருக்காரு. அவர் வந்து அந்த ஸ்கை வந்து ஈவினிங் டைம்ஸில் வந்து எப்படி தெரிஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான் அவர் படமாக வரைஞ்சிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா த ஆஸ் காஸ் சச் விவிட் ரெட் சன்செட்ஸ். ஸோ அந்த சூரியன் மறையக்கூடிய நேரங்களில் ரொம்பவும் டார்க்கான ஒரு சன்செட்டை வந்து உருவாக்கி இருக்குது அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. 2020 ஒரு தடவை இந்த எரிமலை வெடிச்சிருக்கு. அதே மாதிரி 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி தொடக்க
தொடக்கத்தில் இந்த எரிமலை வந்து மீண்டுமே வந்து ஒரு ஆக்டிவாக இயங்க ஆரம்பிச்சிருக்கு. அதிலிருந்து சாம்பல்கள்லாம் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீடியோ இதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.